வணக்கம் நண்பர்களே, வெல்கம் டு பாட்டி கைமணம். பாட்டி கைமணத்தில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சிம்பிள் ஈவினிங் ஸ்நாக்ஸ் பற்றி தான். க்ரன்ச்சி நூடுல்ஸ் பால் இது எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் போய் பார்க்க போகிறோம். ஸோ நூடுல்ஸ் பார்த்திங்கன்னா எப்போதுமே நம்ம வீட்டில் அவைலபிளாக இருக்கும். ஸோ அதை வச்சு ஒரு ரெசிபி எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையான பொருட்களை நம்ம என்னென்ன அப்படிங்கிறது பார்த்துடலாம். நூடுல்ஸ், நான் 2 நூடுல்ஸ் எடுத்துருக்கிறேன். நூடுல்ஸ் மசாலா 3 டேபிள் ஸ்பூன், சில்லி பவுடர் மிளகாய்த்தூள் 1/2 டேபிள் ஸ்பூன், மைதா தேவைக்கேற்ப, பெப்பர் பவுடர் 1/4 டேபிள் ஸ்பூன், உப்பு தேவைக்கேற்ப, எண்ணெய் தேவைக்கேற்ப. இப்போ முதல்ல நம்ம நூடுல்ஸை பாயில் பண்ணி எடுத்து வச்சிடலாம். ஸோ நான் ஃபஸ்ட்டு 1 கப் நூடுல்ஸை பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அது கூட 3 டேபிள் ஸ்பூன் அந்த நூடுல்ஸ் மசாலாவை ஆட் பண்ணிடலாம். ஸோ அது கூடவே நம்ம கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். சில்லி ஃப்ளேக்ஸ் இல்லைன்னா நம்ம பச்சை மிளகாவும் போட்டு ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா இன்னும் இதை விட ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். ஸோ கொஞ்சமாக ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர் ஆட் பண்ணிடலாம். சால்ட் நம்ம தேவைக்கேற்ப கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட நம்ம கொஞ்சமாக வெங்காயமும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ வெங்காயமும் ஆட் பண்ணிட்டு இதை கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம நல்லா பால் மாதிரி பிடிச்சி வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நூடுல்ஸை இப்போ நம்ம பால் மாதிரி பிடிச்சி வச்சிட்டோம். ஸோ இப்போ ஒரு 3 டேபிள் ஸ்பூன் மைதா, கொஞ்சமாக உப்பு சேர்த்து அது கூட கொஞ்சமாக பெப்பர் சேர்த்து நம்ம இந்த மைதாவை தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். ஸோ தேவையான தண்ணி ஊற்றி கட்டி பிடிக்காத அளவுக்கு நல்லா கொஞ்சம் தண்ணியாக நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இந்த மைதாவில் தான் நம்ம அந்த பால்ஸை டிப் பண்ணி ஆயிலில் போட்டு எடுக்க போகிறோம். ஸோ அதுக்கேற்ப ரொம்ப கொஞ்சம் கட்டி பிடிக்காமல் நல்ல மைதாவை இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். ஸோ இப்போது நம்ம அந்த பால்ஸை அந்த நூடுல்ஸ் பால்ஸை நம்ம மைதாவில் டிப் பண்ணி இன்னொரு பாக்கெட் நூடுல்ஸை நம்ம இந்த மாதிரி உடச்சி வச்சுருக்கிறோம். ஸோ அதுலேயும் நம்ம டிப் பண்ணிடலாம். இந்த நூடுல்ஸ் தான் நமக்கு நல்ல அந்த க்ரன்ச்சினஸ்ஸை கொடுக்கும். ஸோ மைதாவில் டிப் பண்ணிட்டு இந்த நூடுல்ஸ்லேயும் நம்ம டிப் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இந்த நூடுல்ஸ் பால்ஸ் பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ரொம்ப க்ரன்ச்சியாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஸோ இப்போ நம்ம எண்ணெயில் அதை போட்டு எடுத்துடலாம். இது கொஞ்சம் நல்ல கோல்டன் ப்ரௌன் வர வர அதை நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி நல்லா டீப் ஆயில் ஃப்ரை பண்ணால் தான் இந்த நூடுல்ஸ் பால் நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்ல கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துடுச்சு. ஸோ இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். ஸோ ஒரு சூப்பரான க்ரன்ச்சி நூடுல்ஸ் பால்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ ஒரு சூப்பரான க்ரன்ச்சி நூடுல்ஸ் பால்ஸ் ரெடி ஆயிடுச்சு. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். தேங்க்யூ.